find those to be the most riveting moments. Not exactly a riveting character. It was riveting. 30-day advanced vocabulary challengeல இன்னைக்கு பார்க்க போற வேர்ட் riveting. riveting ஓட மீனிங் என்னன்னா ஒரு விஷயம் உங்களை கம்ப்ளீட்டா ஹோல்ட் பண்ணதும் அட்டென்ஷனை கம்ப்ளீட்டா ஹோல்ட் பண்ணது பயங்கர இன்ட்ரெஸ்டிங் அண்ட் எக்ஸைட்டிங்கா இருக்கு. நீங்க வேற எது பத்தியுமே யோசிக்கல, இதுலயே பயங்கர இன்வால்வ்டா இருக்கீங்க அப்படின்றது தான் நம்ம riveting அப்படின்னு சொல்லுவோம். நீங்க ஒருத்தரோட பேசிட்டு இருக்கீங்க, டைம் போறதே தெரியல, hours together பேசிட்டே இருக்கீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க ரியலைஸ் பண்றீங்க that you are spending a lot of time. இது வந்து நம்ம riveting அப்படின்னு சொல்லலாம். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பாக்குறீங்க, அந்த டைம் நீங்க வேற எதுவுமே யோசிக்காம கம்ப்ளீட்லி இன்வால்வ்டா இருப்பீங்கல்ல, அதுதான் நம்ம riveting அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு சென்டென்ஸ்ல எப்படி யூஸ் பண்ணலாம்னா, the movie was riveting from the beginning to the end. இன்னும் இந்த மாதிரி நியூ வேர்ட்ஸ் லேர்ன் பண்றதுக்கு எய்ம் இங்கிலீஷ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.